தேவனுடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்வோம். இந்த கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், சேர்ந்து வாசிக்கலாம். என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கற்ப வேதனைப்படுகிறேன். பவுலினுடைய வார்த்தைகளை இங்கே பார்க்கிறோம். உங்களோடு கூட தொடர்ந்து முதிர்ச்சியை நோக்கி கடந்து செல்வோம் என்கிற அந்த தலைப்பின் கீழே, பூர்ணத்தை நோக்கி கடந்து செல்வோம் என்கிற அந்த தலைப்பின் கீழே தொடர்ந்து உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். திங்ஸ் தட் பிரிங் மெச்சூரிட்டி, நம்முடைய வாழ்க்கையில் அந்த பூர்ணத்தை தரக்கூடிய காரியங்கள் என்பதில் 3 குறிப்புகளை பகிர்ந்து கொண்டேன். யார் சொல்ல முடியும்? 3 காரியங்களை சொன்னேன். ஒன்று என்ன? ஆசை வேணும், நான் வளரணும், நான் பூர்ணத்தை நோக்கி கடந்து செல்லணும், இயேசுவை போல மாறணும், நான் சிறுகணும் என்னில், அவர் என்ன செய்ய வேண்டும்? பெருகணும் என்கிற அந்த ஆசை வேண்டும். நான் முழுசும் 100க்கு 100 இயேசுவா மாறிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்குள்ள இருக்க வேண்டும். அப்படி ஆசை இல்லாதவங்க வளர முடியாது, பூர்ணராக முடியாது. அவங்க அப்படியே குழந்தைகளாகத்தான் என்றென்றைக்கும் இருப்பாங்க. 2வது சொன்னது என்ன ஞாபகம் இருக்குதா? உபதேசம் தேவை. உபதேசத்துல உறுதியா இருக்கணும். அப்போஸ்தலர் 2:42 இருந்து ஷேர் பண்ண, அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்துல உறுதியா இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். உபதேசம் ரொம்ப முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில. டீச்சிங். ஆண்டவர் பிரதான கட்டளையை கொடுக்கும் போதும், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு என்ன செய்யுங்க? உபதேசம் பண்ணுங்கள் என்று தான் சொன்னார். உணர்ச்சி வசமூட்டுகிற பிரசங்கங்களை பண்ணுங்க அப்படி சொல்லலை. எழுப்புதல் பிரசங்கங்களை பண்ணுங்க அப்படி சொல்லலை. இந்த பிரசங்கத்தில் என்ன இருக்கணும்? உபதேசம் இருக்கணும், போதனை இருக்க வேண்டும். நான் வழக்கமாக சொல்லுகிறது போல, இன்றைக்கு நிறைய ஆராதனை பாடல்கள் எப்படி இருக்கிறது என்றால், உறவு வளர்க்கிற பாடல்களாக இருக்குது. கர்த்தரோடு உள்ள உறவை வளர்க்கிற பாடல்களாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அந்த நாட்களில் பழைய பாடல்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பாடல்லையே என்ன இருக்கும்னா உபதேசம் இருக்கும். பாடல்லையே டீச்சிங் அந்த பாடலில் இருக்கும். ஒரு பாடலை ஒருத்தன் படித்து முடிக்கும் போதே ரட்சிப்புன்னா என்ன, அபிஷேகம்னா என்ன, ஆண்டவருடைய வருகைனா என்ன, பரிசுத்தமாகுதல்னா என்ன, இது போன்ற அந்த சத்தியத்தை அவன் அறிந்து கொண்ட மாதிரி இருக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்போ என்ன? உம்மை நான் பார்க்கணுமே ஆண்டவரே, உம்மை நான் தழுவணுமே ஆண்டவரே, உம்மை நான் வாழ்நாள் எல்லாம் நினைக்கணுமே ஆண்டவரே இப்படின்னு சொல்லிட்டு, உம்முடைய மார்பில் இருக்கணுமே, உம்முடைய மடியில் இருக்கணுமே. இதுல உபதேசம் எங்க இருக்கு? இதுல போதனை எங்க இருக்கிறது? நீங்க அதே இது பழைய பாடல்களை பாருங்க, அதுல போதனை இருக்கும். அது ஒரு பக்தி விருத்தியை உண்டாக்கும். இன்றைக்கு ஒரு உணர்ச்சியை தூண்டுகிற ஒரு மேலோட்டமா நம்மளை புல்லரிக்க வைக்கும். தப்பு இல்லை. அந்த பாட்டு வரி வந்து நம்மளை அப்படியே மயிர் கூச்சரிய வைக்கும். ஆண்டவரோட கூட அந்யோன்யப்படுறதுக்கு உதவி செய்யும். தேவை, அது தேவை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த புரட்சி கிறிஸ்தவ உலகத்தில் பாடலில் வந்ததுன்னு சொன்னால் ஃபாதர் பெர்க்மான்ஸ் மூலமாக தான் வந்தது. தனிப்பட்ட நிலைமையில் ஆண்டவரை அட்ரஸ் பண்ணி அவரை நோக்கி பாடுற பாடல்கள். அந்த பாடல்களுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஒரு பேலன்ஸ் வேணும் பாட்டில், அதுவும் இருக்கணும். பாடல்கள் வந்து உபதேசத்தை கொண்டு வருகிற பாடல்களாக இருக்க வேண்டும். சாரால் நவ்ரோஜியுடைய பாடல்களை எடுங்க, அந்த பழைய பாடல்கள் எல்லாம் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஸ்தோத்திரம். எம்பிஏ பாடல்கள் அவங்க ஒரு 12-13 வால்யூம் போட்டாங்க. எம்பிஏ சபையார் போட்டாங்க. இன்னும் பழைய பாடல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் போதனை இருந்தது, அதில் உபதேசம் இருந்தது. இந்த மயிர் கூச்செறிகிறதெல்லாம் கொஞ்ச நேரத்தில் போயிடும். ஆனால் அந்த போதனை உள்ளத்துல தங்கும். ஆமென் சொல்லலாமா?
போதனை கர்த்தருக்குள்ள நம்மை நிலைத்திருக்க செய்யும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆகவே அதுல ஒரு பேலன்ஸ் நமக்கு வேண்டியது அவசியமா இருக்கிறது. கைகளை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். அல்லேலூயா. உபதேசம், பாடல்கள்ல உபதேசம், செய்தியில உபதேசம் இருக்க வேண்டும், சத்தியம் அதுல இருக்க வேண்டும், ஆட்களுக்கு வேண்டியதான சத்தான ஆகாரம் அதுல இருக்க வேண்டும். ஆமென், ஸ்தோத்திரம். அதை கிரகித்து உள்வாங்கி அதை ஜீரணிக்கிற நிலைமையில திட உணவாக நம்முடைய பாடல்களும் ஆராதனைகளும் இருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. போதனைகள் இருக்க வேண்டியது அவசியமா இருக்குது. அப்போ உபதேசத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். அடுத்து மூன்றாவது சொன்ன என்ன வேணும்? நம்ம பூர்ணத்தை நோக்கி கடந்து செல்லணும்னு சொன்னா, பூர்ணராகணும்னா ஐக்கியம் வேண்டும். அந்யோன்யம், சபையோடு உள்ள ஐக்கியம், தேவனுடைய பிள்ளைகளோடு உள்ள ஐக்கியம், புருஷர் ஐக்கியம், ஆண்கள் ஐக்கியம், பெண்கள் ஐக்கியம், வாலிபர் ஐக்கியம், ஐக்கியங்கள், சிறு பிள்ளைகள் கூடி வருகிறதற்குரிய சிறுவர் ஆராதனை, இந்த இடங்கள் ஐக்கியம் வருகிறது. பராமரிப்பு குழுக்கள், சின்ன கூட்டகையில தான் அதிக ஐக்கியம் வரும். ஆமென் சொல்லாமா? பெரிய கூட்டத்தில் ஐக்கியம் வருகிறது இல்லை, சிறிய கூட்டத்தில் அதிக ஐக்கியம் வருகிறது என்பதை குறித்து பகிர்ந்து கொண்டேன். அது நம்ம வளர்றதுக்கு உதவியா இருக்குது. கூழாங்கல் உதாரணத்தை சொன்னேன். ஆமென் சொல்லாமா? ஸ்தோத்திரம். அதுல எல்லாம் சிலர் இங்க போனா அவங்க பேசுறதே பிடிக்கல, அதுக்கு தான் போகணும். ஆமென் சொல்லாமா? ஸ்தோத்திரம். அவங்க பேசுற ஒரு மாதிரி குத்தி குத்தி இடிச்சு இடிச்சு பேசுறாங்க. அவங்க பேசுற ஸ்டைலே நல்லா இல்லை, அதுக்காகத்தான் போகணும். அதுதான் நம்மளை உருவாக்கும். ஆமென் சொல்லாமா? அங்கே அட்ஜஸ்ட் பண்ணும்போது தான் நம்ம இயேசுவை போல மாற முடியும். அல்லேலூயா. அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற அளவுக்கு எனக்கு பொறுமை எல்லாம் இல்லை. சர்ச்சில் ஞாயிற்றுக்கிழமை போனோமா, பாஸ்டர் பிரசங்கம் பண்றாரு, போதும் ஐயா. அங்கே போய் ஒரு குழுவில் உட்காந்துருக்க, அந்த ஐக்கியத்தில் உட்காந்துருக்க, அவங்க ஏதோ ஒன்று பேசுவாங்க, அங்கே தான் பொறுமையே வரும். ஆமென் சொல்லாமா? பொறுமை வராத இடத்துல இருக்கும்போது தான் நம்ம பொறுமையை கற்றுக்கொள்ளுகிறோம். நம்ம இயேசுவை போல, ஆண்டவரை போல மாற்றப்பட முடிகிறது. நான்காவது, அதனுடைய தொடர்ச்சியில் அந்த அப்போஸ்தலர் 2:42 சொல்லி இருக்கிறது, அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும், மூன்றாவது என்ன, அப்பம் பிட்குதலிலும் அவர்கள் உறுதியா இருந்தாங்கன்னு பார்க்கிறோம். அப்பம் பிட்குதல் மூன்றாவது. அப்பம் பிட்குதல் என்பது அந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறது என்ன என்றால், ஸ்தோத்திரம், இந்த கர்த்தருடைய பந்தி இருக்கிறது, அதைத்தான் அங்க அப்பம் பிட்குதல் என்று குறிப்பிட்டிருக்கிறது. நீங்க அதிலே பின்னால வாசிப்பீங்கன்னா 46வது வசனத்தை வாசிக்கலாம். 46, அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்தில் அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி, அங்க அப்பம் பிட்டார்கள், அடுத்து போஜனமும் பண்ணினார்கள் அப்படின்னு வாசிக்கிறோம். வீடுகள்ல கூடி வந்தாங்க, சபை வீடுகள்ல கூடி வந்தது. ஏனென்றால் அன்றைக்கு தனிப்பட கிறிஸ்தவர்களுக்கு என்று ஆலயம் கிடையாது. தேவாலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது கிறிஸ்தவர்களுக்கு உரியது அல்ல, அது யூதர்களுடைய தேவாலயம். இந்த யூத மார்க்கத்திலிருந்து தான் இவங்க எல்லாரும் இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவர்கள் ஆனபடினாலே அவர்கள் தேவாலயத்தில் கூடி வந்தார்கள். இன்றைக்கு யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பெரிய வித்தியாசம் இன்னும் அறியப்படவில்லை. கிறிஸ்தவர்கள் யூத மார்க்கத்தில் உள்ள ஒரு பிரிவாகத்தான் என்ன செய்தாங்க, பார்க்கப்பட்டாங்க ஆரம்பத்தில். அப்போ இவர்கள் அதே வழக்கத்தின்படியே தேவாலயத்துக்கு ஜெபம் பண்ண போனாங்க. ரைட். அப்போ அங்கு தேவாலயத்தில் அவர்கள் அனுதினமும் கூடினார்கள், வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு என்று சொல்லி பார்க்கிறோம். அன்றைக்கு முதல் நூற்றாண்டுல அந்த சபைகள் அந்த அப்பம் பிட்குதல் என்கிற அந்த நிகழ்ச்சி, இன்றைக்கு நம்ம கம்யூனியன் ஆசரிக்கிறோமே, இந்த நிகழ்ச்சி வந்து கர்த்தருடைய பந்தின்னு சொல்றது ரெகுலர் சாப்பாட்டு நேரத்தில் தான் இதுவும் என்ன செய்திருந்தது, கலந்து இருந்தது. இயேசு கிறிஸ்து ராப்போஜனத்தை ஆசரிக்கும் போது தன்னுடைய சீஷரை கூப்பிட்டு சொல்றாரு இல்லையா, அங்க போங்க, அங்கே பஸ்கா ஆசரிக்கும்படி அந்த வீட்டை ஆயத்தப்படுத்துங்கள்னு சொல்லி அனுப்புகிறார். அப்போ ஆண்டவர் பஸ்காவை ஆசரித்தது அங்கே அவர்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும் போதுதான் இயேசு கிறிஸ்து அப்பத்தை எடுத்து அது ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு அவர்கள்ட்ட கொடுத்து, இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமா இருக்குதுன்னு சொல்றார்.
பாத்திரத்தை எடுத்து அதை சீஷர்களிடத்தில் கொடுத்து, இது என் இரத்தத்தினால் நான் உங்களோடு பண்ணுகிற உடன்படிக்கைக்குரிய அடையாளமா இருக்குதுன்னு சொல்லி அந்த பாத்திரத்தை எடுத்து கொடுக்கிறார். நான் சொல்றது புரியுதா? அப்போ ஆரம்பத்தில் இன்றைக்கு நாம் சபை கூடி வரும் பொழுது இங்கே தனிப்பட கர்த்தருடைய பந்தின் அப்பம் ரசம் இவைகளை ஆயத்தப்படுத்தி நாம் ஆசரிக்கிறோம். அன்றைக்கு அவர்கள் கூடி வந்த பொழுது இட் வாஸ் பார்ட் ஆஃப் த மீல். சாப்பிடுற அந்த சாப்பாட்டினுடைய ஒரு பகுதியாகவே காணப்பட்டது. அப்படி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அதுல குழப்பம் இருந்ததுனால தான் பிற்பாடு நான் அதை உங்களுக்கு சொல்லுவேன். 1 கொரிந்தியர் 11 அதிகாரத்துல ஒருத்தன் சாப்பிடுறான், ஒருத்தன் சாப்பிடாம இருக்கிறான். நீங்க கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிடுறீங்க, இதுல எல்லாம் ஒழுங்கு வேணும்னு சொல்லிட்டு பவுல் கர்த்தருடைய பந்திக்கும் நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது என்று முறைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். கைகளை உயர்த்தி அல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நீங்கள் பூர்ணராவதற்கு, கர்த்தருக்குள்ள வளருகிறதற்கு இந்த கர்த்தருடைய பந்தியில பக்தியோடு கூட பரிசுத்தத்தோடு கூட பாத்திரராய் பங்கெடுப்பது மிக மிக அவசியமானதாக காணப்படுகிறது. அவங்க வீடுகளில் கூடி வந்த போதெல்லாம் என்ன ஆசரித்தாங்க? அப்பம் பெற்றாங்க. இன்றைக்கு அதனுடைய முக்கியத்துவம் குறைந்து போய்விடக்கூடாது என்பதற்காக நம்ம நடைமுறை காரணங்களுக்காக மாதத்தில் ஒரு முறை நாம் அனுசரிக்கிறோம். இன்னும் சில இடங்களில் இது போல சபை கூடி வருகிறதற்கு வாய்ப்பில்லாத தேசங்களில் அவர்கள் அப்படி கூட கர்த்தருடைய பந்தியை ஆசரிப்பதற்கு அவர்களுக்கு வழி இல்லாது இருக்கிறது. ஆனால் கர்த்தர் நமக்கு மாதம் ஒரு முறை இந்த கர்த்தருடைய பந்தியை ஆசரிப்பதற்கு தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம். இப்போ அந்த 1 கொரிந்தியர் 11 அதிகாரத்தை எடுத்துக்கொள்வீங்கன்னு சொன்னா 17 தொடங்கி வாசிக்கும் பொழுது, நீங்கள் ஓரிடத்தில் கூடி வரும்போது அவனவன் தன் தன் சொந்த போஜனத்தை முந்தி சாப்பிடுகிறான், ஒருவன் பசியா இருக்கிறான், ஒருவன் வெறியா இருக்கிறான். இப்படி செய்கிறது கர்த்தருடைய ராப்போஜனம் பண்ணுதல் அல்லவே? புசிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா? தேவனுடைய சபையை அசட்டை பண்ணி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா? உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்? இதை குறித்து உங்களை புகழ்வேனா? புகழேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். கவனிங்க, அன்றைக்கு எல்லாரும் பொதுவா வைத்து அனுபவித்தார்கள் அந்த அப்போஸ்தலர்ல வாசிக்கிறோம் இல்லையா? எல்லாரும் தங்கள் சொத்துக்களை எல்லாம் விற்று கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்துல வைத்தாங்க. அப்போ அவங்களுக்கு 3 நேர சாப்பாடு எங்க தான் கொடுக்கப்பட்டது? சபையில தான் கொடுக்கப்பட்டது. அவங்க வேலைக்கு போவாங்க, சபையில வந்து என்ன செய்வாங்க? சாப்பிடுவாங்க. அங்க தேவாலயத்தில் அல்லது வீடுகளில் அவங்க அதை முறைப்படுத்தி ஏதோ நடந்திருக்குது. அப்போ ஒரு பக்கம் பந்தி நடந்துட்டு இருக்கும், கர்த்தருடைய பந்தின்னு அப்பம் பிற்குதல் நடக்கும். இன்னொரு பக்கத்தில் கொஞ்சம் பேர் என்ன செய்வான்? அவங்களுடைய சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இங்கே அவர் கொரிந்திய சபைக்கு சொல்லும் பொழுது அதை முறைப்படுத்துகிறார். உங்கள் சாப்பிட்றதெல்லாம் இனிமேல் எங்கே சாப்பிடுங்க? வீட்டிலேயே சாப்பிடுங்க. இங்கே கொண்டு வர்றதும் பகிர்ந்து சாப்பிட்றதும் இது எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு, இது கர்த்தருடைய பந்தி, இது கர்த்தருடைய வீடு, இதை பாத்திரராக இதில் பங்கெடுக்கணும், பரிசுத்தத்தோடு பங்கெடுக்கணும் என்று சொல்லி அவர் முறைப்படுத்துகிறத நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த அப்பம் பிற்குதல் என்பதை இன்னும் சில இடங்களில் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 20 அதிகாரம் 7 வாசிக்கலாம். வாரத்தின் முதல் நாளிலே, வாரத்தின் முதல் நாள்னா எந்த நாளே? ஞாயிற்றுக்கிழமை. வாரத்தின் கடைசி நாள் எது? சனிக்கிழமை. பைபிளில் சொல்லி இருக்கிற ஓய்வு நாள் எது? பைபிளில் சொல்லி இருக்கிற ஓய்வு நாள் எது? சனிக்கிழமை தான் ஓய்வு நாள். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அதனால தான் இப்பயும் ஜெபம் பண்றேன். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்காக ஜெபம் பண்ணுங்கன்னா சிலர் என்ன சொல்லி ஜெபம் பண்ணுவாங்க? ஆண்டவரே இந்த ஓய்வு நாளை ஆசீர்வதியும் ஆண்டவர். ஓய்வு நாள்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வந்து கர்த்தருடைய நாள். ஆமென் சொல்லலாமா? ஸ்தோத்திரம். ஞாயிற்றுக்கிழமை வந்து வாரத்தின் முதல் நாள். நாம் சபை கூடி வருகிறது வாரத்தில் கடைசி நாள் இல்லை, வாரத்தில் முதல் நாள் நாம் சபை கூடி வருகிறோம். ஸ்தோத்திரம். யூதர்கள் தான் வாரத்தின் கடைசி நாளாகிய அந்த சனிக்கிழமையை ஆசரிக்கிறாங்க. நாம் கிறிஸ்தவர்கள் வந்து ஓய்வு நாளை ஆசரிக்கிறது கிடையாது. நாம் கர்த்தருடைய நாள், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள், வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையை தான் கிறிஸ்தவர்கள் ஆசரிக்கிறோம். அப்போ இங்கே வாசிப்போம் அந்த வசனத்தை. வாரத்தின் முதல் நாளிலே அப்பம் பிற்கும்படி
சீஷர்கள் கூடி வந்திருக்கையில் எதுக்காக கூடி வந்திருந்தாங்க? அப்பம் பிற்கிறதுக்காக அப்படின்னு பார்க்கிறோம் இல்ல. கூடி வந்திருக்கையில் பவுல் மறுநாளிலே புறப்பட வேண்டும் என்றிருந்த அவர்களுடனே சம்பாஷித்து நடுராத்திரி மட்டும் பிரசங்கித்தான். ஸ்தோத்திரம். அதுல சில விஷயங்கள் இருக்கிறது. நடுராத்திரி வரைக்கும் பிரசங்கித்தான்னா காலையில இவங்க கூடி வரல. அதனால தான் இதை சிலர் வைத்து கொண்டு ராப்போஜனம், கர்த்தருடைய பந்திங்கிறது என்னது? ராப்போஜனம். அப்போ ஆதி சபையில அப்படி இருந்திருக்குது. அப்போ அப்பம் பிற்கிறதுக்காக கூடி வருகிற நேரம் இது அதுக்குன்னே கூடி வர்றது கம்யூனியன் சர்வீஸ் தான். அதுல பாடல் ஆராதனையோ வேற எதுவும் கிடையாது. அவங்களுடைய கூடி வந்திருக்கிறதுனுடைய நோக்கமே எதுக்காக தான்? கம்யூனியன் தான். காலையில ஒரு நேரம் கூடி வந்திருப்பாங்க, ஆனால் சாயங்காலத்துல மறுபடியும் ராப்போஜனம் பண்ணும்படியாய். என்ன அந்த வார்த்தை இருக்கு, இயேசு கிறிஸ்து காலையில ராப்போஜனம் பண்ணல சீஷர்களோட. பஸ்காவை ஆசரித்தது ராத்திரியில தான், மாலையில தான் ஆசரித்தார் என்பதற்காக இன்றைக்கும் அதை கடைபிடிக்கிற சபைகள் இருக்கிறாங்க, இல்லாம இல்லை. அது கடைபிடிக்கிறவங்க கடைபிடிக்கட்டும். நமக்கு அந்த அதனுடைய அந்த முறைமையை விட அதில் இருக்கிற அர்த்தம் தான் முக்கியமானது. ஆமென் சொல்லலாமா? ஸ்தோத்திரம். அப்படி ராப்போஜனம் பண்ணுகிற சபைகளில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், கால் கழுவி அந்த கம்யூனியன் சர்வீஸை அதுக்குன்னே தான் சாயங்காலத்தில். இப்போ காலையில் நீங்கள் வந்தவங்கெல்லாம் போயிட்டு சாயங்காலம் என்ன செய்வீங்க? கம்யூனியனுக்குன்னு வருவீங்க. வரும்போது கால்களை கழுவி அங்கே அப்படின்னா அந்த மாதிரி முழு சாப்பாடே கொடுக்கணும் எல்லாருக்கும். ஆனால் அவங்க அதெல்லாம் செய்கிறதில்ல. ராப்போஜனம் பண்ணப்போ இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு முழு சாப்பாடு கொடுத்தார். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாம் மகிமைப்படட்டும். அதனால ஞாயிற்றுக்கிழமை தான் ஆசரிக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. அதான் நாம் ஏற்கனவே பார்த்தோம். அப்போஸ்தலர்கள் கூடி வரும்போதெல்லாம் என்ன செய்தாங்க? ஆதி சபையார் அப்பம் பிட்டார்கள் என்று சொல்லி நாம பார்க்கிறோம். சரி, அப்போ அப்பம் பிட்குதலை குறித்து பார்க்கிறோம். இதுல உங்களுக்கு அது வளர்ச்சிக்கு உதவி செய்கிறது என்பதோடு அதில் இருக்கிற சத்தியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம். இதை கேட்கும்போது இது முக்கியமானது என்பதை நீங்க தெரிந்து கொள்ளுகிறீங்க இல்லையா? 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கலாம். நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் ஐக்கியமாயிருக்கிறது அல்லவா? நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவினுடைய சரீரத்தின் ஐக்கியமாயிருக்கிறது அல்லவா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போ இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும்போது நாம் கிறிஸ்துவோடு கூட என்ன செய்கிறோம்? ஐக்கியப்படுகிறோம். ஆமென் சொல்லலாமா? அவரிடத்துல நமக்கு பங்கு உண்டு என்பதை நாம் இதுல பங்கெடுக்கிறதன் மூலம் நாம் அறிவிக்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்றார், என் இரத்தத்துல நீங்க ஐக்கியப்படுறீங்க, என்னுடைய மாம்சத்துல நீங்கள் ஐக்கியப்படுகிறீர்கள், சரீரத்தில் ஐக்கியப்படுறீங்க என்று சொல்லி அங்கே வசனம் சொல்லுகிறதை நாம பார்க்கிறோம். அதிலேயே 21ஆம் வசனத்தை வாசிக்கலாம். அதுல இன்னும் பாருங்க, அதுல 17ஆம் வசனத்தை வாசிக்க. அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமும் ஆயிருக்கிறோம். ஸ்தோத்திரம். இப்ப 21 வாசிக்கலாம். நீங்கள் கர்த்தருடைய பாத்திரத்திலும் பேய்களுடைய பாத்திரத்திலும் பானம் பண்ணக்கூடாது. நீங்கள் கர்த்தருடைய போஜனத்திற்கும் பேய்களுடைய போஜன பந்திக்கும் பங்குள்ளவர்களாக இருக்கக்கூடாது. ஸ்தோத்திரம். அன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை அந்த ஜனங்களுக்குள்ள, கொரிந்திய சபைக்குள்ள இருந்தது. இவங்க கர்த்தருடைய பந்தியிலையும் பங்கு பெற்றாங்க. அடுத்து வெளியே விக்கிரகங்களுக்கு கொண்டாடி திருவிழா பண்ணி அதுலேயும் போய் இவங்க என்ன செய்தாங்க? குடும்பம், சொந்த பந்தம் அப்படின்னு போகும்போது அதுலேயும் போய் பங்கெடுத்தாங்க. அப்போ அதை வித்தியாசப்படுத்தி இங்கே பவுல் அவர்களுக்கு சொல்லி கொடுக்கிறார். என்ன சொல்றார்? நீங்க புசிக்கிற அப்பம் கிறிஸ்துவோடு உள்ள ஐக்கியமா இருக்குது, நீங்க பானம் பண்ணுகிற ரத்தம் கிறிஸ்துவோடு உள்ள ஐக்கியமா இருக்கிறது. அப்படி இந்த அப்பத்தை புசித்து இந்த ரத்தத்துல பானம் பண்ணுகிற நீங்க பேய்களுடைய பாத்திரத்துல போய் என்ன செய்யக்கூடாது? நீங்க ஐக்கியப்படக்கூடாது என்பதை அங்கே பவுல் திட்டவட்டமா அவர்களுக்கு போதிக்கிறதை நாம பார்க்கிறோம். கை உயர்த்தி ஆமென் சொல்லலாமா? என்னை கேட்கின்ற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கும் அது போதனையா இருக்கிறது.
இதுல புசித்து போஜனம் பண்ணுகிற நாம ஸ்தோத்திரம் ஒரு விக்கிரகத்துக்கு அல்லது வேற தெய்வம் அல்லாதவைகளுக்கு படைக்கப்பட்ட ஒன்றை நாம புசித்து அது மனம் அறிந்து அதை புசித்து அதுல பானம் பண்ணுவது என்பது அது பேய்களோடு கூட ஐக்கியப்படுறதா இருக்கிறது. பேய்களோடு உள்ள ஐக்கியமா இது எப்படி கிறிஸ்துவோடு உள்ள ஐக்கியத்தை நமக்கு தருகிறதோ அதே போல அவைகளுக்கு படைக்கப்பட்டதை சாப்பிடும் போது குடிக்கும் போது அந்த பேய்களோடு எதற்கு அது படைக்கப்பட்டதோ அதோடு கூட நாம் ஐக்கியம் கொள்ளுகிறதாக இருக்கிறது என்று நாம பார்க்கிறோம். கை உயர்த்தி ஆமென் சொல்லலாமா? ஸ்தோத்திரம். இந்த வசனங்களின் அடிப்படையில் இன்னும் இயேசு கிறிஸ்து அந்த ஆசரித்த சம்பவங்கள் எல்லாம் மத்தேயு 26, 26 இருக்குது, மார்க் 14, 22 இருக்கிறது, லூக்கா 22:19 இருக்கிறது. ஆனால் நம்ம வாசிப்பதற்காக யோவான் எடுத்துக்கொள்வோம். யோவான் 6ஆம் அதிகாரம் 53ஆம் வசனம் தொடங்கி வாசிக்கும் பொழுது யோவான் 6ஆம் அதிகாரம் 53. அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். என் மாம்சம் மெய்யான போஜனமாயிருக்கிறது, என் இரத்தம் மெய்யான பானமாயிருக்கிறது. என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான். வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல, அவர்கள் மரித்தார்களே. இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான். இதை புசித்து பானம் பண்ணுகிறவனுக்குள்ளதான் ஆண்டவர் சொல்றார் என் ஜீவன் இருக்குதுங்கிறார். ஆமென் சொல்லலாமா? அவனை நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாள்ல எழுப்புவேன் சொல்றார். இப்போ எவ்வளவு முக்கியம் இந்த கர்த்தருடைய பந்தி. அந்த ஜீவன் இல்லாம நாம் எப்படிங்க வளர முடியும்? கர்த்தருடைய பந்தியை அசட்டை பண்ணாதீங்க. நாம கிறிஸ்துவுக்குள்ள வளரும்படிக்கு, நாம கிறிஸ்துவ போல மாறும்படிக்கு நம்மை இதுல ஆராய்ந்து பார்த்து நம்மை பரிசுத்தப்படுத்தி இதுல பங்கெடுக்கும் போது நாம கிறிஸ்துவ போல அவருடைய ஜீவன் நமக்குள்ள வருகிறது, பலன் நமக்குள்ள வருகிறது, கிறிஸ்துவ போல நாம மாற்றப்படுகிறோம். இந்த வசனங்களின் அடிப்படையில் என்ன ஒரு 4 காரியங்கள் இதுல நிறைவேறுகிறது. ஒன்று, ஸ்தோத்திரம், இது கர்த்தர் ஏற்படுத்தினது. இந்த கர்த்தருடைய பந்தி யார் ஏற்படுத்தினது? ஒவ்வொரு கர்த்தருடைய பந்தியிலும் சொல்லுவோம், இது அசம்பிளிஸ் ஆஃப் காட் பந்தி இல்லை, இது மனுஷன் ஏற்படுத்தினது இல்லை, இந்த பந்தி யார் ஏற்படுத்தினது? கர்த்தர் ஏற்படுத்தினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அடுத்து இது இந்த பந்தியில நாம் பங்கெடுக்கும் போது நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்களாக மாறுகிறோம். அடுத்து அந்த 1 கொரிந்தியர் 10:17 வாசித்தோம் அல்லவா, சபையோடு கூட நாம் ஐக்கியப்பட்டவர்களா, சபையிலும் நாம் ஒரு சரீரமா இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிறவர்களாய் மாறுகிறோம். அடுத்து இந்த பந்தியில பங்கெடுக்கும் போது இயேசு கிறிஸ்து நமக்காக செய்து முடித்த செயலை நாம நினைவு கூறுகிறோம். ஆமென் சொல்லலாமா? அடுத்து இதுல பங்கு பெறும் போது இந்த பந்தி அவர் மறுபடியும் சீக்கிரம் வருகிறார் என்பதை நாம் பறைசாற்றுகிறோம். அல்லேலூயா. இந்த சத்தியங்களை எல்லாம் இந்த பந்தியில உள்ளடக்கி இருக்கிறபடினால நாம் பூர்ணராவதற்கு, வளர்ச்சிக்கு இது உதவி செய்கிறது. ஆகவே உங்களில் ஒருவரும் நம்ம ஒரு ஒழுங்கு வைத்திருக்கிறோம். கர்த்தருடைய பந்தியில யார் பங்கு பெறணும் அப்படின்னா, ரட்சிக்கப்பட்டு ஞான ஸ்நானம் பெற்றவர்கள், தண்ணீரில் முழுகி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞான ஸ்நானம் பெற்றவர்கள் பங்கெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒழுங்கை வைத்திருக்கிறோம். ஆனால் அதுதான் வேத சட்டமா அப்படின்னு கேட்டால் நான் சொல்லுவேன், அப்படியெல்லாம் அப்படி இல்லை. இது ஒரு ஒழுங்கு, அதனுடைய பயபக்திக்காக அது செய்யப்படுகிறது. சில சபைகளில் பார்த்துருக்கிறேன், வெளிநாடுகளில் பார்த்துருக்கிறேன், வாரந்தோறும் கர்த்தருடைய பந்தி அனுசரிக்கிற சபைகளை பார்த்துருக்கிறேன். குழந்தைகளுக்கும் என்ன செய்கிறவாங்க, கொடுப்பாங்க. அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதற்கு எதிர்ப்பாக சொல்லலை. ஆனால் ஒரு ஒழுங்கு இருக்கணும்னா ஒரு சரியான ஒரு முறை இருந்தால் நல்லது. அதில் உள்ள பயபக்தி கெட்டு போகாமல் இருப்பதற்கு நம்ம பின்பற்றுகிற முறை நல்லது என்று நினைக்கிறேன். ஆமென் சொல்லலாமா? இல்லைன்னு சொன்னால் குடிச்சிட்டு வர்றவனும் இதில் என்ன செய்வோம்,
பங்கு பெறுவான். ஸ்பீடி சிகரெட்டு குடிச்சிட்டும் வந்து இந்த பந்தியில் பங்கு பெறுவான். வேதம் சொல்லுகிறது, அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவா என்ன செய்கிறான்? போஜனபானம் பண்ணுகிறான். அதனால அது தவிர்க்கப்படுகிறது. யாராவது வந்து அபாத்திரரா அதில் போஜனபானம் பண்ணி விடாமல் இருப்பதற்கு, அதனால் அவர்கள் வாழ்க்கை சபிக்கப்பட்டு விடாமல் இருப்பதற்கு நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கணும், ஞான ஸ்நானம் பெற்றிருக்கணும், குற்ற மனசாட்சி இல்லாமல் கர்த்தருக்கு முன்பாக பாத்திரராய் இருக்கிறவர்கள் மட்டும் இதில் பங்கு பெறுங்கள் என்று நாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம், அதை கட்டுப்பாடு வைக்கிறோம் உங்களுடைய நன்மைக்காக. ஆமென் சொல்லலாமா? ஸ்தோத்திரம். சிலர் ஞானஸ்நானம் பெற்றவங்களும் பங்கெடுக்காம போகிறத பார்க்கிறோம். அவர்கள் நான் தொடர்ந்து பாவத்திலேயே நிலைத்து நிற்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி பங்கெடுக்காம போறதுனால தெரியப்படுத்துறாங்க, நான் என் பாவத்திலே நிலைச்சிருக்க விரும்புகிறேன், நான் மனம் திரும்ப விரும்பலை அப்படின்னு தெரியப்படுத்துறாங்க. ஒவ்வொரு மாதமும் கர்த்தருடைய பந்திக்கு வரும் பொழுது ஒருவேளை அப்பப்போ நாம் சரி செய்யணும் நம்முடைய வாழ்க்கையை. பண்ணாதவங்களும் கர்த்தருடைய பந்தியில் பங்கெடுக்கிறது நிமித்தமாகவாவது தங்களை தாங்களே நிதானித்து அறிந்து, தங்களை தாங்களே சோதித்து அறிந்து, ஆராய்ந்து பார்த்து, தங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு, தங்களை ஆண்டவரோடு ஒப்புரவாக்கி இதில் பங்கு பெறுவது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ஆமென் சொல்லலாமா? உங்கள் வாழ்க்கையை விழுந்து கிடக்கிற நீங்கள் மறுபடியும் ஆவிக்குரிய நிலைமையில் எழுந்து நிற்பதற்கு இது ஒரு வாய்ப்பாய் மாறுகிறது. ஆகவே கர்த்தருடைய பந்தியை குறித்து பார்த்தோம். அடுத்து அந்த 2:42 சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும், நான்காவது என்ன? ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஜெபம் நமக்குள்ள பூரணத்தை கொண்டு வருகிறது. ஜெபிக்க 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 நாம யாரோட நேரம் செலவிடுகிறோமோ, ஜெபம் என்பது என்ன? தேவனோட நேரம் செலவிடுறது தான் என்னது? ஜெபம். ஆமென் சொல்லலாமா? அப்போ யாரோட அதிக நேரம் செலவிடுறோமோ அவர்களை போலவே என்ன செய்துடுறோம்? மாறுறோம். அவர்களை போல மாறுகிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஜெபத்தில் தேவனோடு நேரம் செலவு பண்ண நீங்களும் நானும் யாரா மாறிடுறோம்? இயேசுவை போல மாறிடுறோம். இயேசுவை அச்சடையாளங்களை உடையவர்களாக மாறி விடுகிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ அந்த ஜெபம் நம்மை பூர்ணத்தை நோக்கி கடந்து செல்கிறதற்கு உதவி செய்கிறது. ஆதி சபை எங்க பிறந்தது? சபை பிறந்த இடம் என்ன இடம்? ஜெப கூட்டத்தில் தான் என்ன பிறந்துச்சுங்க? சபை பிறந்துச்சு. ஆமென் சொல்லலாமா? இந்த மேல் மாடியில் 120 பேர் கூடி 10 நாளாக ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல தான் பெந்தேகோஸ்தே நாள் வந்த பொழுது ஆவியானவர் அவர்கள் மேலே பொழிந்தருளப்பட்டார். அவர்கள் தேவன் தங்குந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசினாங்க. ஆவியானவர் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கிற நாவுகள் அவர்கள் மேலே வந்தது என்று பார்க்கிறோம். அப்போ சபை பிறந்தது ஒரு ஜெப கூட்டத்தில். ஜெபந்தான் நம்முடைய மூச்சாய் மாற வேண்டும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஜெபம் எப்படியெல்லாம் அங்கே ஜெபம் பண்ணாங்க, ஜெபத்தை குறித்து பல நிலைமைகளில் சொல்லலாம். அதில் ஜெபத்தை தனிப்பட்ட நிலைமையில் அவங்க ஜெபிக்கிறவங்களா இருந்தாங்க. தனி ஜெபம் காணப்பட்டது. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். 9ஆம் 10ஆம் வசனத்தில் பேதுருவனுடைய முன்மாதிரியை பார்க்கிறோம். பேதுரு 6ஆம் மணி நேரத்தில் ஜெபம் பண்ணும்படி எங்கே ஏறினான்? மேல் வீட்டில் ஏறினான். அவன் மிகுந்த பசியடைந்து சாப்பிட மனதாக இருந்தான். அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு, ஆனால் அந்த நேரத்தையும் வீணாக்கலை. அந்த 6ஆம் மணி நேரம் என்பது பகல் 12 மணிக்கு அவர் ஜெபம் பண்ணும்படி எங்கே ஏறினார்? அவர் மேல் வீட்டில் ஏறி ஜெபம் பண்ணுகிறார் என்று பார்க்கிறோம். எனக்கு கேட்கின்ற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தனிமையா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நேரம் ஒதுக்கி ஆதி சபையார் அப்போஸ்தலர்கள் அவர்கள் ஜெபம் பண்ணினாங்க, ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருந்தாங்க. அடுத்து நாம் பார்க்கும் பொழுது குடும்பமாக எங்கெல்லாம் வீட்டார் அனைவரும் என்று வருகிறதோ அவர்கள் எல்லாம் குடும்பமாக ஜெபிக்கிறவர்களாக காணப்பட்டாங்க. ஹல்லேலூயா. குடும்ப ஜெபம், தனி ஜெபம், அடுத்து என்னது? குடும்ப ஜெபம். குரூப்பாக ஜெபம் பண்ணாங்க. பேதுருவும் யோவானும் அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஜெப வேலையாகிய 9ஆம் மணி வேளையில்
பிற்பகல் 3 மணி, பகல் 3 மணி, அதான் 9ஆம் மணி வேலை. இவங்க 2 பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுறதுக்காக தேவாலயத்துக்கு என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. அப்போது அதாவது யூதர்களுடைய முறைமையின்படி ஒரு நாளைக்கு 7 நேரம் தேவாலயத்தில் ஜெபம் நடக்குமா. அந்த ஆரம்பத்தில் சபையார் அதே போல் ஒரு நாளைக்கு எத்தனை நேரம் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க, 7 நேரம் ஜெபம் பண்ணி இருக்கிறாங்க. இங்கே 3ஆம் மணி நேரம்னு பார்க்குறோம். பேதுரு தனியாக இருக்கிறார், கீழே சாப்பாடு ரெடியாக இருக்குது, ஜெபம் பண்ணாங்க. 9ஆம் மணி நேரம் ஜெப நேரம். அப்போது பேதுரு யோவானும் சேர்ந்து ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போது ஜெபம் குழுவாய் ஜெபம் பண்ணாங்க, குடும்பமாக ஜெபம் பண்ணாங்க, தனியாய் அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 1-3 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது, அந்தியோகியா சபையில் இருந்த போதகர்கள் ஊழியக்காரங்க ஒன்றா சேர்ந்து ஜெபம் பண்ணுறாங்க. அவர்கள் உபவாசித்து கர்த்தருக்கு ஆராதனை செய்து அவர்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கையில் பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேலே பொழிந்தருளப்படுகிறார். தீர்க்க தரிசனமாக ஆவியானவர் பேசுகிறார். பவுலையும் பர்னபாவையும் நான் அழைத்த ஊழியத்திற்கு அவர்களை பிரித்து விடுங்கள் என்று திருவுளம் பெற்றுகிறார். கவனிங்க என்ன, அப்போ தலைவர்கள் கூட என்ன செய்கிறாங்க, ஜெபம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சபையாய் ஜெபம் பண்ணாங்க. உபத்திரவம் வந்தது, சபையாய் அவர்கள் ஜெபம் பண்ணினார்கள். அப்போஸ்தலர் 4:31 வாசிக்கும் பொழுது, 4 அதுக்கு முன்னால் உள்ள வசனங்கள்ல இருந்து அது சொல்லப்பட்டிருக்கிறது. 31 வாசிக்கலாம். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். பயங்கரமான உபத்திரவம் யூதர்கள் மூலமாய் அப்போஸ்தலர்களுக்கும் சீஷர்களுக்கும் வந்த பொழுது அவர்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்றாங்க. அதில் 24வது வசனத்தில் இருந்து அந்த ஜெபம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்வில், உங்களுடைய வாழ்வில் ஜெபம் அவசியம். ஆமென், ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அன்றைக்கு தான் தேவாலயத்துக்கு போகணும், குறிப்பிட்ட இடத்தை தேடி போகணும். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துல, ஆமென், அப்பா உங்கள் பாதத்தில் வர்றேன்னு முழங்கால் போட்ட உடனே அந்த இடத்துல தேவனுடைய சமூகம் வந்து இறங்குகிறது. ஆமென் சொல்லலாமா? கர்த்தர் மகனேன்னு சொல்லி உங்கள் வாயிலிருந்து பிறக்கிற வார்த்தையை, சத்தத்தை கேட்கறதுக்கு அவர் உங்கள் நடுவில் வந்து விடுகிறார். அல்லேலூயா. இவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில் ஜெபமே வாழ்வா மாறணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். அப்போ ஜெபமே மாறும். இப்போ இந்த பாடலை குறித்த ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, உபதேசம். இப்போ ஜெபத்தை குறித்த ஒரு பாடல்னா அதில் அந்த ஜெபத்தை பற்றிய போதனையே என்ன செஞ்சிடும், உபதேசமே வந்துடும். என்ன, ஜெபமே என் வாழ்வில் செயலா, இரவெல்லாம் ஜெபித்த, முழங்கால் படியிட்டு ஜெபித்த, ஊக்கத்தோடு ஜெபமே ஜீவன். இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்களில் உள்ள பாடல்கள் அப்படித்தான் இருந்தது. அந்த டீச்சிங்கே உள்ள கொண்டு வந்துடுவாங்க, அந்த சப்ஜெக்டினுடைய போதனை வந்துடும். சரி, இப்போ ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாளில் ஒவ்வொருத்தரும் உங்களை அதிகமாக ஜெபத்துக்கு அர்ப்பணிங்க. ஸ்தோத்திரம். நம்ம தனி ஜெபம் உங்கள் வாழ்வில் காணப்படட்டும். எப்போ நேரம் கிடைக்குதோ, டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் நேரம் கிடைக்குதுன்னு சொன்னால் முழங்கால போட்டு ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. சகோதரிமார் வீட்டில் சமையல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, குக்கரில் விசில் வரணும். விசில் வந்துருச்சு, அடுத்த விசில் வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? 10 நிமிஷம் நேரம் ஆகும். சரி, வரட்டும். ஸ்டவ்வை சிம்மில் போட்டுட்டு பேசாமல் அதில் கிச்சன் பக்கத்தில் என்ன செய்யுங்க, முழங்கால போடுங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வேறு வேலைகள் இருந்தால் செய்யுங்க. இல்லை இந்த 10 நிமிஷம் என்ன செய்ய அப்படின்னு சொன்னால் டக்குன்னு முழங்கால் போட்டு உங்கள் சமூகத்தில் வர்றோம்ப்பா, உங்களை துதிக்கிற ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் வெயிட் பண்ணுங்க. உங்கள் லைஃப்பில் அப்படி எங்கெல்லாம் பிட்ஸ் அண்ட் பீசஸாக டைம் கிடைக்குதுன்னு பாருங்கள். அந்த இடத்தெல்லாம் ஜெபத்துக்காக பயன்படுத்துங்க. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகம் உங்களை சூழ்ந்து இருக்கும். கர்த்தருடைய சமூகம் உங்களை விட்டு விலகாது. ஆமென். பகலில் மேக ஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பமா கூட நடந்த அந்த தேவனுடைய சமூகம் உங்களோடு கூட விட்டு விலகாமல் உங்களோடு கூட இருப்பதை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஆமென். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வீடுகளில் ஜெபித்தாங்க, தேவாலயத்தில் போய் ஜெபம் பண்ணாங்க, ஜெப ஆலயங்களில் ஜெபித்தாங்க. ஸ்தோத்திரம். எங்கெல்லாம் ஜெபிக்க முடியுமோ அங்கெல்லாம் அவர்கள் ஜெபித்தார்கள் என்று பார்க்கிறோம்.
பார்வைக்காக ஜெபம் பண்ணல, மாறாக உண்மையா தேவனை நோக்கி ஜெபிக்கிறவர்களா அவங்க இருந்ததை பார்க்கிறோம். ஆகவே அவர்களுக்குள்ள வளர்ச்சி இருந்தது. இயேசுவை போல மாறினாங்க. அவர்களை பார்த்தவர்கள் சொன்னாங்க, இயேசுவை போலவே இவங்க இருக்கிறாங்க ஐயா, இந்த சீஷர்கள் இயேசுடைய சீஷர்கள் இயேசுவை போலவே இருக்கிறாங்க. ஆகவே அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயரை வச்சாங்க. ஜெபம் அவர்களுடைய மூச்சா இருந்தது, ஜெபித்தாங்க. அவரோட நேரம் செலவு, அவரை போலவே நாம மாறுகிறோம். அவருடைய சாயல் நமக்குள்ள வருகிறது, அவர் நம்மள பெருகுகிறார். என்ன ஜெபத்தில் வரும்போது நாம பரிசுத்தப்படுகிறோம் பாருங்க. ஆண்டவர் உணர்த்துவாரே, நீ அப்படி கோபப்பட்டு பேசின இல்லை, பேசியிருக்க கூடாது இல்லை, ஆமா ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, என்னை உங்களை போல மாத்திருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லும்போது அவரை போல மாறிடுறோம். ஆமேன்னு சொல்லலாமா? ஸ்தோத்திரம். ஆண்டவர் உணர்த்துகிறார், ஜெபத்தில் ஆண்டவர் உணர்த்துகிறார் இல்லையா? அடுத்து கடந்து செல்லுகிறேன். அப்போ அந்த வசனத்தில் அப்போஸ்தலர் 2:42 4 காரியங்களை பார்த்தோம். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்தில், ஜெபம் அந்யோன்யத்தில், அப்பம் பிட்குதல்ல, ஜெபம் பண்ணுதல்ல உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று பார்க்கிறோம். இன்னும் 2 காரியங்களை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஒன்று, அடுத்தது என்னன்னு சொன்னா, மத்தேயு 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கலாம். அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையும் பறிக்கிறார்களா? அப்படியே நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை. பூர்ணராகிறதுல உள்ள அனுபவம் என்ன? நாம கனி கொடுக்கிறவர்களா மாறும், நல்ல கனி கொடுக்கிறவர்களா மாற வேண்டும். ஆமென் சொல்லலாமா? ஸ்தோத்திரம். கனி கொடுக்கலன்னா வளர்றவங்க என்ன கொடுப்பாங்க? கனி கொடுப்பாங்க, கனி கொடுப்பாங்க. வளரலைன்னா அவங்கள்ட்ட என்ன இருக்காது? கனி இருக்காது. இன்னும் வளர வளர அதிகமான கனிகளை கொடுப்பாங்க. ஆமென் சொல்லலாமா? அப்போ உங்களுடைய என்னுடைய லைஃப்ல நாம பூர்ணத்தை நோக்கி கடந்து செல்லும் போது ஆண்டவர் நம்மள என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், நம்ம கனி கொடுக்கிறவர்களாம் மாறணும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவர் சீஷர்களோட வழி நடந்து போகும்போது தூரத்தில் ஒரு அத்தி மரத்தை பார்த்து, அதுல கனிகள் இருக்கும்னு பார்த்தா அதுல என்ன இல்லை? இலைகள் மாத்திரம் இருந்தது, என்ன இல்லை? கனி இல்லை. சில மரங்கள் இலைகளுக்காக வளர்க்கப்படுகிறது இல்லை? கீரை செடி வளர்க்குறீங்கன்னா அது எதுக்காக? இலைக்காக தான், அதுதான் அது கொடுக்குற கனி. ஆனால் இப்போ கன்று மரம் வளர்க்குறீங்கன்னா அது கொடுக்குற கனி இலை அல்ல, அதில் பழங்கள் வேணும், அதான் அது கொடுக்குற கனி. அத்தி மரத்தினுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, அதனுடைய நோக்கம் என்ன? அது அத்தி பழங்களை கொடுக்கணும். வெறும் இலைகள் மாத்திரம் இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால ஆண்டவர் அதை சபித்தார் என்று சொல்லி இருக்கிறது. அது பட்டு போயிற்று என்று சொல்லி நாம பார்க்கிறோம். இங்கேயும் அதைத்தான் இங்கே சொல்லும் பொழுது, நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியில போடப்படும் அப்படின்னு சொல்றத பார்க்கிறோம். கனி கொடாத மரங்கள், நல்ல கனி கொடாம கெட்ட கனிகளை கொடுக்கிற மரங்கள், அது வெட்டுண்டு அக்கினியில போடப்படும். அது உபயோகம் இல்லாமல் ஏன் இடத்தை அடைத்து கொண்டு இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அதை அகற்றுகிறார் என்று பார்க்கிறோம். இப்போ கனி கொடுக்கிற ஒரு அனுபவம் உங்களுடைய வாழ்வில் வேணும். உங்களுடைய வளர்ச்சிக்கு தக்க உங்களில் கனி இருக்குதா? உங்களில் கனி இருக்குதா? ஆவியின் கனியை குறித்து கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். 22, 23 வசனங்கள். ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்கிற 9 கனி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இன்னும் கனியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வேறு வேத பகுதிகளும் இருக்கிறது. இப்போ கனி கொடுக்க வேண்டும். நீங்க கனி கொடுக்கிறவங்களா இருக்கிறீங்களான்னு பாருங்க. இன்னொரு வார்த்தையில சொன்னா, எஜமானுக்கு உபயோகப்படுறவங்களா இருக்கணும். ஆமென் சொல்லலாமா? எஜமானுக்கு உபயோகப்படணும். கர்த்தருக்கு என்று நீங்கள் கனி கொடுக்க வேண்டும். சிலர் வாரந்தோறும் வந்து இலைகள் மாத்திரம் இருக்கிறது, என்ன இல்லை? கனி இல்லை, கனி இல்லை. வாரந்தோறும் வர்றீங்க, நல்ல தண்ணியை குடிக்கிறீங்க. எப்படி அந்த மரம் நல்ல பூமியில் உள்ள தண்ணியை குடிச்சிருக்குமா இல்லையா? வசனமாகிய தண்ணீரை நல்லா நிறைய குடிக்கிறீங்க.
திரும்ப திரும்ப குடிக்கிறீங்க, திரும்ப திரும்ப குடிக்கிறீங்க. நல்ல பூமியில் இருக்கிற சத்தெல்லாம் வாங்குறீங்க. ஆனால் மேலே பார்த்தா என்ன இல்லை? கனி இல்லை. ஆண்டவருக்காக உபயோகப்படுற அனுபவம் இருக்குதா அப்படின்னா இல்லை. இல்லை. இந்த நாளில் உங்கள் வளர்ச்சி எதில் காணப்படட்டும்? கனி கொடுக்கறதுல காணப்படட்டும். ஆமென் சொல்லலாமா? ஸ்தோத்திரம். கனி வேண்டும், கனி வேணும். பயன்பட பயன்பட தான் இன்னும் வளருவீங்க. ஆமென் சொல்லலாமா? கேட்கறதுனால இல்லை, கேட்கறதுனால இல்லை, பயன்பட பயன்பட வளருவீங்க. ஹல்லேலூயா. நான் ஏற்கனவே நான் சொன்னது போல என்ன, வெறுமனே கேட்டுட்டே இருந்தா தலை மட்டும்தான் என்ன செய்யும்? பெருசாகும். தலைன்னு சொல்லும்போது அறிவு பெருசாகும். கை காலெல்லாம் இப்படி தான் இருக்கும், சூம்பித்தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு தக்க என்ன உங்களுடைய உடல் உழைப்பு இருக்கும்னு சொன்னால் நல்ல தசைகளும் எலும்புகளும் உடம்பும் கணுக்களும் ஊனும் எல்லாம் பலப்பட்டு நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆமென் சொல்லலாமா? குறிப்பாக ஆண்டவருக்காகன்னு எதையுமே செய்யாமல் இருக்கிறவங்க நீங்கள் சிந்தித்து கொள்ளுங்கள். வெறுமனே கேட்டுட்டே இருப்பீங்க, கேட்டுட்டே இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெறுமனே இலைகள் மட்டும் இருக்கிற ஒரு அத்தி மரத்தை போல இருப்பீங்க. மாறாக நீங்கள் கேட்கிற வார்த்தைகளின்படி செயல்படுகிறவங்களா இருப்பீங்கன்னு சொன்னால் இலைகளோடு கூட நிறைய என்ன இருக்கும்? அந்தந்த காலத்தில் என்ன இருக்குங்க? கனி இருக்கும். ஆமென் சொல்லலாமா? கனி கொடுக்க வேண்டிய காலத்தில் எஜமான் கனியை எதிர்பார்த்து வரும் பொழுது கனி கொடுக்கிற மரமே ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கனி கொடாத மரம் அது சபிக்கப்படும். அந்த கனி கொடாத மரம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். நம்ம கனி கொடுக்கணும், ஆண்டவருக்காக பயன்படணும், ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும். ஒரு சிறுவர் ஊழியம் செய்யுங்க, ஒரு சுவிசேஷ ஊழியத்துக்கு வாங்க, செயல்படணும். வளர்ச்சி வருகிறது. நான் சொன்னேன் அல்லவா, ஒரு ஆண்டவர் என்னை இந்த அனுப்பானடியில் இங்கே வந்து ஊழியம் செய்யும்படி என்னை அர்ப்பணித்த போது ஆண்டவர் இந்த ஊழியத்தை அந்த முந்தின நாள் இங்கே வந்து ஆராதனை நடத்தணும். அந்த ஆகஸ்ட் மாதம், என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால் 9ஆம் தேதின்னு நினைக்கிறேன். அந்த வருஷத்தை பார்த்தா தேதியை கண்டுபிடிச்சிடலாம். அந்த 91ஆம் வருஷத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் 2வது ஞாயிற்றுக்கிழமை முந்தின நாள் நைட்டு தான் என்னுடைய பாஸ்டர் சொல்கிறார். அதுக்கு முந்தின வாரத்தில் வந்து வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் கூட்டம் நடந்தது. அந்த 52 வாசிகை தெருவில் ஷெட்டு போட்டு 3 நாள் ஸ்பெஷல் மீட்டிங் நடந்துச்சு. அதில் எல்லாம் நோட்டீஸ் கொடுத்து கொஞ்சம் 10-15 பேர் வந்திருந்தாங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை தான் பாஸ்டர் சொன்னாங்க, ஜான் நாளையிலிருந்து நீங்கள் தான் போய் அங்கே ஆராதனை நடத்தணும்னு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே எனக்குள்ள எழுந்த அந்த உணர்வை சொல்லுகிறேனே, எனக்குள்ள எழுந்த உணர்வு, ஐ ஃபெல்ட் சோ எம்டி, வெறுமையாக உணர்ந்தேன். அதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குது? நான் கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? என்னால் எப்படி அது முடியும்? அப்படிங்கிறது தான் என்னுடைய உணர்வாக இருந்தது. அதோடு தான் அந்த ராத்திரியெல்லாம் தூங்காமல் ஜெபம் பண்ணேன். அந்த சனிக்கிழமை இரவு ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே, திடீர்னு பாஸ்டர் சொல்கிறார் நாளைக்கு போய் நீங்கள் ஆராதனை நடத்தணும்னு. அங்கே 2 பேர் வர்றாங்க, 3 பேர் வர்றாங்க, அது வேற, எண்ணிக்கை எல்லாம் முக்கியம். ஆனால் ஊழியம், ஆமென் சொல்லலாமா? ஸ்தோத்திரம். எனக்குள்ள ஒன்றுமே இல்லாத மாதிரி உணர்ந்தேன், எதுவுமே இல்லாத மாதிரி உணர்ந்தேன். இப்போ தான் ஆண்டவர் சொன்னார், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை நிரப்புவேன், உனக்கு வேண்டியது என்ன வேணுமோ நான் அதை உனக்கு தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் கூட வந்தார். அல்லேலூயா. இன்றைக்கு அந்த ஆராதனையை நடத்தணும். இன்றைக்கும் அந்த முதல் ஆராதனையில் என்ன பேசுனேங்கிற செய்தி எனக்கு அப்படியே என் மனதில் இருக்குது. 34 வருஷம் ஆயிடுச்சு என்ன பேசுனேன். எனக்கு கேட்டுங்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம பயன்படும் போது தான் நம்ம எவ்வளவு எம்டியாக இருக்கிறோம், இன்னும் நமக்கு எவ்வளவு வேணும் அப்படிங்கிறது தெரியும். ஆமென் சொல்லலாமா? ஸ்தோத்திரம். இன்னும் எனக்கு எவ்வளவு வேணும், இன்னும் நான் வளரலையே, இன்னும்
இதை நான் ஆண்டவர் கொடுக்கிற இந்த பொறுப்பை, கர்த்தர் எனக்கு கொடுக்கிற ஊழியத்தை செய்யறதுக்கு இன்னும் எனக்கு தகுதி பத்தலையே, இன்னும் நான் கற்றுக்கொள்ளணுமே, இன்னும் நான் அறியணுமே என்று சொல்லி அந்த தாகத்தையும் வாஞ்சையும் உருவாக்கி வளர செய்கிறது. அல்லேலூயா. அது வரைக்கும் நான் நினைச்சேன், நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். சமீப காலங்களில் பார்க்கும் பொழுது ஆண்டவர் ஒவ்வொரு ஊழிய வாய்ப்புகளை தரும் பொழுது, ஏதோ ரொட்டீனா உள்ள ஊழியத்தை செய்யும் பொழுது, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு ரெடி ஆகும் போது கூட நான் ஆண்டவர்கிட்ட சொல்றேன், ஆண்டவரே வெறுமையான பாத்திரமா வர்றேன்ப்பா, நீங்க என்ன நிரப்புங்கப்பா என்று சொல்லி தான் கேட்கிறேன். ஆமென். எனக்கு பத்தாது, எனக்கு இன்னும் வேணும் ஆண்டவரே. என் ஜனங்களுக்கு நான் போஷிக்கணும்னா இன்னும் நான் வளரணும் ஆண்டவரே. ஆமென். நான் எனக்கிட்ட என்ன இருக்கு கொடுக்கறதுக்கு, எனக்கு இன்னும் வேணும் ஆண்டவரே. நான் உமக்காக பயன்படணும்னு சொன்னா என்ன நீங்க நிரப்பணும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்கிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவர் தான் நிரப்பினார். ஹல்லேலூயா. எனக்குள்ள நான் பயன்படும் போது நான் வளருகிறத பார்க்கிறேன். ஆமென் சொல்லலாமா? பயன்படாமலே இருக்கும்போது எனக்குள்ள என்ன உண்டாகிறது இல்லை, வளர்ச்சி உண்டாகிறது இல்லை. நான் கர்த்தரை தேடணுங்கிறது இல்லை, ஏதோ ரொட்டீன் போயிட்டே இருக்குது. வெறுமனே வாரந்தோறும் ஒரு உபவாச ஜெபம் நடத்தணும்னு சொன்னால் நான் பெருசாக வளரணுங்கிற அவசியம் இல்லை. வளரணும், ஆனால் சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். போனால் பாட்டு பாடிட்டு போய் ஒரு 4 ஜெப குறிப்புகள் ஜெபம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஊழியத்தில் ஆண்டவர் அடுத்தடுத்து நமக்கு வாய்ப்புகளை தரும் பொழுது, இதோ அடியேன் இருக்கிறேன் ஆண்டவரே என்னை பயன்படுத்துங்க பான்னு சொல்லி நம்ம அவைலபிள் ஆக்கும் பொழுது, எனக்கு இன்னும் நான் எங்கேயோ கீழே இருக்கிறேன், எனக்கு இன்னும் தேவை, இன்னும் நான் வளரணும் ஆண்டவரே, இன்னும் உங்கள் கிருபை வேணும், இன்னும் உங்கள் அபிஷேகம் வேணும், இன்னும் உம்முடைய வேதத்தை அறிகிற அறிவு வேணும், இன்னும் எனக்கு வெளிப்பாடு வேணும், உம்முடைய சத்தியம் எனக்கு தெரியணும்னு சொல்லிட்டு நான் வளருகிறேன். ஆமென் சொல்லலாமா? ஊழியத்தை செய்யும் பொழுதுதான் நான் இன்னும் எவ்வளவு குறை உள்ளவனா இருக்கிறேன் என்பதை எனக்கு என்ன செய்ய வருகிறது, தெரிய வருகிறது. ஹல்லேலூயா. ஊழியத்தை செய்யாத வரைக்கும் இன்னும் எனக்குள்ள இன்னென்ன தேவை இருக்குது, குறைவு இருக்குது, நான் வளரணும் என்பதை பற்றிய உணர்வே இல்லாமல் காணப்படுகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், எப்போ அடுத்தடுத்து இந்த மிஷன் கான்ஃபரன்ஸ் நடத்தணும், அதை பொறுப்பெடுத்து அதை செய்யணும்னு சொன்னா போய் அங்கே நட்சத்திரங்களை போல ஆண்டவருக்காக பிரகாசிக்கிற அந்த ஊழியக்காரர்கள் மத்தியில் நிற்கணும், அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு நடத்த வேண்டும் என்று சொன்னால் அவ்வளோ பெரிய ஊழியமாக இருக்குது. நான் எங்கேயோ சம்பந்தம் இல்லாத இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கிறேன். ஆண்டவர்கிட்ட கிருபையை கேட்குறேன், எனக்குள்ள வளர்ச்சியை கர்த்தர் தருகிறார். அல்லேலூயா. ஐ ஃபீல் எம்ப்டி, எனக்குள்ள ஒன்றும் இல்லை. நான் பயன்பட ஒரு பக்கம் அதை என்ன சொல்லலாம்னா ட்ரெயின் ஆகுது. பயன்பட என்னில் இருக்கிற ஒரு பக்கம் செலவழியுது. ட்ரெயின் ஆகுதுன்னா என்ன, செலவழியுது. செலவழியும் போது எனக்கு இன்னும் ரீஃபில் தேவை. ஆமென் சொல்லலாமா? நான் வளருகிறேன். இப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று ஆண்டவருடைய கிருபையை கேட்டு அபிஷேகத்தை பெற்று வார்த்தையை பெற்று நம்ம அப்படி வெறுமையாகி வரும் பொழுது கர்த்தர் இன்னும் தேவையான அளவுக்கு நிரப்பிட்டே இருக்கிறார். கனி கொடுக்க வைக்கிறார். நான் சொல்கிறேன், உங்களில் நிறைய பேர் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஆண்டவருக்காக பயன்படாமல் இருக்கிறீங்க. ஆண்டவருக்காக நீங்கள் பெறுகிறத செலவு பண்ணாமல் இருக்கிறீங்க. இறைக்கிற கிணறு என்ன செய்யும், ஊறும். இறைக்காத கிணறு என்ன கிணறு, பாலுங்கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்கள் வளர்ச்சி இல்லை, பூர்ணர் ஆகும்படி கடந்து வர நீங்கள் நினைக்கிறீங்க. எதுக்கு சிடிஹெச் படிக்கணும், எதுக்கு டிடிஹெச் படிக்கணும், எதுக்கு? போதும், நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏதோ போனோமா, பாட்டு பாடினோமா, ஆறுதலான சில வார்த்தையை கேட்டோமா, போதும். நம்மளால் முடிஞ்ச ஒரு காணிக்கை கொடுத்தோம், போதும். எதுக்கு டெய்லி பைபிள் வாசிக்கணும், எதுக்கு ஜெபம் பண்ணணும்? போதும். ஏதோ அந்த ஜெபத்தில் கலந்துக்கிடுறோம். குடும்ப ஜெபத்தில் மனைவி ஜெபம் பண்ணுறா, போதும். ஜெபத்தில் புருஷன் ஜெபம் பண்ணுறார், போதும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உள்ளத்தில் ஒரு அங்கலாய்ப்போட பேசி கொண்டிருக்கிறேன்.
உங்கள் எல்லாத்துலேயும் கிறிஸ்து உருவாகணுங்கிற ஆதங்கத்தோட பேசி கொண்டிருக்கிறேன். நீங்க கிறிஸ்துவ போல மாற வேண்டும் என்கிற தாகத்தோட பேசி கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவருக்காக உங்க கைகளும் கால்களும் வாயும் உங்க அறிவும் எல்லாம் செயல்படட்டும். ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களுக்கு பயன்படுறதுக்கு கொடுக்கிற வாய்ப்புகள் எல்லாத்திலையும் ஆண்டவரே இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை பயன்படுத்தும் ஆண்டவரே. எனக்கு அதுக்குரிய திறமை இல்லை, எனக்கு அதுக்குரிய அறிவு கிடையாது, ஆனாலும் நீர் எனக்கு போதுமானவர், உம்மை சார்ந்து கொள்ளுவேன், நான் வளருவேன், உமக்காய் கனி கொடுப்பேன் என்று மாறுங்கள். ஹல்லேலூயா. இருந்த நிலையில இருக்காதீங்க, குழந்தைகளாகவே இருக்காதீங்க. ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கடைசியா சொல்லி முடிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் நம்ம பூர்ணராகும்படி உதவி செய்கிறவரா இருக்கிறார். பூர்ணராகும்படி உதவி செய்கிறார். 2 கொரிந்தியர் 3:18 வாசிக்கலாம். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். இல்லை, எவ்வளவு அருமையா ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார் பார்த்தீங்களா? அந்த ஆவியானவர், ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே இயேசுவை போல நாம மகிமையின் மேல் மகிமை அடைந்து என்ன அடைகிறோம்? மறுரூபப்படுகிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய பிரதானமான செயல்களில் ஒன்று என்னவென்று சொன்னால், நம்மை அவருடைய சாயலாக மறுரூபப்படுத்துவது. ஆமென். நம்மளை பூரணராக மாற்றுறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்மளை அப்படியே இயேசுவை போல மாற்றுகிறது. பரிசுத்த ஆவியானவருடைய செயலாக காணப்படுகிறது. நம்மை முதிர்ந்த அனுபவமுள்ள நல்ல விசுவாசிகளாய் மாற்றுகிறவர் பரிசுத்த ஆவியானவராய் காணப்படுகிறார். ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவருடைய செயல்கள் விசுவாசியினுடைய வாழ்க்கையில் அந்த பூர்ணராக்குகிற சில செயல்களை வேத வசனத்திலிருந்து சுட்டி காண்பித்து ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் 16:13-14 வாசிக்கலாம். சத்திய ஆவியானவர் வரும் பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். கவனிங்க. அப்போ சகல சத்தியத்திற்குள்ள என்ன செய்கிறார்? நடத்துறார் அப்படின்னு இந்த வசனத்துல வாசிக்கிறோமா? இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 2 10-12 வரை உள்ள வசனங்களை வாசிப்போம். ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். அப்போ ஆவியானவர் எப்படி நம்மளை பூர்ணத்துக்கு நேராக வழி நடத்துகிறார் என்றால், சத்தியத்தையும் தேவனை பற்றிய ஆழங்களையும் அறிகிறதற்கு ஆவியானவர் நமக்கு என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார். என்லைட்டன்மெண்ட், ஒரு வெளிச்சத்தை தேவனை பற்றி சத்தியத்தை குறித்த வேத வசனங்களை குறித்த ஒரு தெளிந்த தீர்க்கமான பார்வையை ஆவியானவர் நமக்கு தருகிறார். தேவனுடைய ஆவியை அன்றி தேவனுடைய இருதயத்தை நாம் அறிய முடியாது. அந்த தேவனுடைய ஆவியானவர் அவருடைய ஆழங்களை நாம் அறிகிறதற்கு உதவி செய்கிறார், சத்தியத்தை அறிகிறதற்கு உதவி செய்கிறார் என்று பார்க்கிறோம். இரண்டாவது, ஆவியானவர் நம்மளை பூர்ணப்படுத்துகிற செயல்ல செய்கிறது என்ன? லூக்கா 24:49 வாசிக்கலாம். நீங்களோ உன்னதத்தில் இருந்து வருகிற பலனால் தரிப்பிக்கப்படுகிற வரைக்கும் எருசலேம் நகரத்தில் என்ன செய்யுங்க? இருங்க. எம்பவர்மெண்ட், நம்ம ஆண்டவருக்குள்ள வளர்றதுக்கு அவர் நமக்கு என்ன தருகிறார்? பலன் அடைகிறதற்கு அவர் வல்லமையை தருகிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் 1:8 அதைத்தான வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைந்து எனக்கு என்னவா இருப்பீங்க? சாட்சிகளா இருப்பீங்கன்னு சொல்றார் இல்லையா? அப்போ ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிறார், எம்பவர் பண்றார். மூன்றாவது கடந்து செல்லுகிறேன். யோவான் 16:8 வாசிக்கலாம். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும்
உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். சரி, அப்போ அவர் நம்மளை பரிசுத்தமாக்குகிறார், பியூரிஃபை பண்றார். அவர் நம்மை பரிசுத்தமாக்குகிறார், பூர்ணம் இயேசுவை போல நம்மளை மாற்றுகிறார். நம்மள இருக்கிற அசுத்தங்களை, பாவத்தை எல்லாம் உணர்த்தி அவருடைய சாயலாகத்தானே நம்ம மறுரூபப்படுத்துறது தானே அவருடைய செயல்னு வாசிச்சோம் இல்லையா? மகிமை மேல் மகிமை அடைந்து நாம மறுரூபப்படுகிறோம் அவருடைய சாயலாக. அதைத்தான் உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன். கனி கொடுக்க செய்து நம்மளை பரிசுத்தப்படுத்தி அதிக கனிகளை கொடுக்கிறதற்கு நம்முடைய வாழ்க்கையில பாவம் கனி கூடாதபடி தடுக்கிறது. அப்போ யோவான் 15 அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்ற, நீங்க மிகுந்த கனிகளை கொடுக்கும்படி நான் உங்களை என்ன செய்கிறேன், திராட்சை செடியை சுத்தம் பண்றேன்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ சுத்திகரிக்கிற செயலை செய்கிறார். அடுத்து பார்க்கும் பொழுது அவர் நம்மள ஆவியானவர் செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். ஆவியானவர் ஒரு விசுவாசியினுடைய வாழ்க்கையில் அனுதினமும் அவர் செயல்படுகிறவராய் காணப்படுகிறார். 1 கொரிந்தியர் 12 அதிகாரம் 4-7 வரை உள்ள வசனங்களை வாசிக்கலாம். வரங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, 9 வரங்கள் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவர் நம்மளை ஊழியத்துக்கு என்ன தகுதிப்படுத்தி எக்யூப் பண்றார். எக்யூப் பண்ணி நம்மளை ஊழியத்துக்கு தகுதிப்படுத்தி ஆவியின் வரங்களை அவர் நமக்கு கொடுக்கிறார். சரி, அப்போ பரிசுத்த ஆவியினால நிரம்பி இருக்கிற அனுபவம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த காரியங்கள் நாம பூர்ணத்தை நோக்கி கடந்து செல்கிறதற்கு ஆண்டவர் நமக்கு ஏதுகரங்களா வைத்திருக்கிறவைகளாய் காணப்படுகிறது. இதெல்லாம் நம்மளை வளர செய்கிறது. சொல்லி முடிக்கிறோம். 1 ஆரம்பத்திலிருந்து சொல்லுங்க. ஆசை. என்னது? ஆசை உங்களுக்குள்ள இருக்கணும். எத்தனை பேருக்குள்ள ஆசை இருக்குது? இயேசுவை போல மாறணும், நான் மகிமையின் மேல் மகிமை அடைந்து அவருடைய சாயல் ஆகணும். ஹல்லேலூயா, நான் இயேசுவா மாறணும். ஆமென், ஸ்தோத்திரம். இயேசுவை போல மாறணும். ஹல்லேலூயா. 2வது ஸ்தோத்திரம், அப்போஸ்தலருடைய உபதேசம். 3வது ஐக்கியம். அடுத்து 4வது அப்பம் பிட்குதல், இந்த கர்த்தருடைய பந்தி. 5வது ஜெபம். 6வது கனி கொடுத்தல். கனி கொடுத்தல் நம்ம பயன்படணும். பயன்பட இன்னும் இப்போ செய்கிறத விட இன்னும் கொஞ்சம் பயன்பாடு அதிகமாகிட்டே இருக்கணும். அப்போ வளர்ச்சி வரும். 7வது சொன்ன பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே உம்முடைய என்னை பூர்ணராக்கும்படி, பூர்ணத்தை நோக்கி நான் கடந்து செல்லும்படி ஆண்டவரே நீங்க வைத்திருக்கிற இந்த காரியங்களுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாம் பூர்ணத்தை நோக்கி கடந்து செல்லணும் ஆண்டவரே. பூர்ணராகணும் ஆண்டவரே. உம்மை போல மாறணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் இன்னும் வளரணும் ஆண்டவரே. உம்மை போல மாறணும் ஆண்டவரே. உமக்காக நாம் பயன்படணும் ஆண்டவரே. கனி கொடுத்து உமக்காய் கனி கொடுக்கிற அனுபவம் வேணும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் அனுதினமும் என்னோடு இடைப்பட என்னில் கிரியை செய்ய அர்ப்பணிக்கிறேன். கை உயர்த்தி எல்லாரும் சொல்லலாம். ஆவியானவரே மகிமையின் மேல் மகிமை அடைய பண்ணி இயேசுவை போல மறுரூபப்படுத்துகிற ஆவியானவரே என்னில் கிரியை செய்யும்படி உம்முடைய கரத்தில் ஆவி ஆத்துமா சரீரத்தை தருகிறேன் ஆவியானவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அன்பின் பிதாவே அப்பா ஸ்தோத்திரம். பவுல் அப்போஸ்தலன் அன்றைக்கு கலாத்திய சபைக்கு சொன்ன அந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறேன். என் பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் ஆமென் மறுபடியும் உங்களுக்காய் கற்ப வேதனைப்படுகிறேன் என்பது போல ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கிறிஸ்து இவர்களில் உருவாகும்படி ஆண்டவரே இவங்க இருக்கிற ஒவ்வொருவர்களையும் கிறிஸ்து உருவாகும்படி, கிறிஸ்து உருவாகும்படி இவர்களுக்காய் மன்றாடுகிறேன். அடியேன் போராடி ஆண்டவரே பிரயாசப்படுகிறதற்கு, சபையில் உள்ள ஊழியக்காரர்கள் இணைந்து நாங்கள் பிரயாசப்படுறதுக்கு ஆண்டவரே உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா.
ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு தக்க ஒவ்வொருவரும் பூரண புருஷராகும் வரைக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு வந்து நீர் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமா பயன்படுத்தணும்னு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.